இந்த வீடியோவில் நம்ம செல்லப்பிராணிகளான நாய்களுடைய தோற்றத்தையும் வித்தியாசமான குரலையும் பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக ஓனாங்குட்டியாட்டம் உடலமைப்பில் ஒருத்தன். மோட்டார் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சத்தம் கேட்குதா? ஆனால் இந்த பயவுள்ள சத்தம் தாங்க அது. கக்குவான் இருமல் வந்த மாதிரி ஒரு சத்தம், பார்க்கவே காமெடியாக இருக்குல்ல. காண்டாமிருகம் கக்கா போகிற மாதிரி இருக்குது சத்தம். ஜேஜிபி மண்ணை தள்ளும் போது உரும்புற மாதிரி இருக்குல்ல இந்த சத்தம். ஜெட்டு விமானம் பறக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது இதை பார்க்குறப்ப. நீரியான வாந்தி இருக்கிற மாதிரி கேட்குது இந்த சத்தத்தை கேட்குறப்ப. இந்த சத்தத்துக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஆட்டோக்கு அதிகமாக ஆக்சிலேட்டர் கொடுத்த மாதிரி ஒரு சத்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். உங்களுக்கு உண்மையாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.